ஒரு வீட்ல உண்மையான ஹீரோ யாரு தெரியுமா? டிவியா, ஃப்ரிட்ஜா? இல்ல லாண்ட்ரி ரூம்ல நடக்கிற இந்த பெரிய யுத்தம் தான். வாஷிங் மெஷின் வர்சஸ் ட்ரையர். நான் இல்லாம ஒரு துணி கூட சுத்தமா ஆகுமா? அழுக்கு, மண்ணு, சாம்பார், ரசம் எல்லாத்தையும் ஒரே சுத்துல கிளீன் பண்றது நான் தான். ஸ்பின்ல லைஃப் செட். ஏய் ஸ்பின் ஹீரோ, நீ கழுவினாலும் ஈரம் இருந்தா அது ஹாஃப் ஒர்க் தான். விண்டர்ல நடுங்குற துணிகளுக்கு ஹீட் கொடுத்து லைஃப் தர்றது நான் தான். இது என்ன தண்ணி அட்டாக்கா இல்ல ஹீட் கவுண்டரா? லாண்ட்ரி ரூம்ல ஃபுல் கன்ஃபியூஷன். வாஷிங் மெஷின் தண்ணி பவர், ட்ரையர் சூடு மாஸ். அப்பப்பா சோப்பு கூட பயந்துருச்சு. அண்ணே போதும் அண்ணே. ஒருத்தன் நினைக்கிறான், இன்னொருத்தர் சுடுறான். எல்லா க்ளோத்ஸும் சேர்ந்து எங்களுக்கு ஐனிங் மட்டும் இல்ல பீஸும் வேணும் சாமி. நான் இல்லாம நீ இன்கம்ப்ளீட். ட்ரையர் சொல்லுது, நீ இல்லாம நான் யூஸ்லெஸ். அப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க, டீம் ஒர்க் இல்லாம லாண்ட்ரி கம்ப்ளீட் ஆகாது. வாஷிங் மிஷின் பிளஸ் ட்ரையர் ஈக்குவல் டு பெர்ஃபெக்ட் லாண்ட்ரி காம்போ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இல்லனா துணி இன்னும் ஈரமா தான் இருக்கும்.